ஹாய் ஹலோ வணக்கம் வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கு நாங்கள் எங்களோட வீடியோவில் பார்க்க போகிறது எங்களோட கிளிமூக்கு கோழியில் தான். இதில் பார்த்திங்கன்னா 2 கருப்பு பேடும் ஒரு கீரி பேடு நிற்கிது. அதோட எங்களோட கீரி சேவல் வந்து முட்டை இடுறதுக்கான இடத்த காட்டி கொண்டிருக்கும். இந்த கீரி பேட்டுக்கு கீரி பேடு இப்போ சேவல் செய்கிற வழி விட்டுடுது. கருப்பு போட மாதிரி இன்னொரு கருப்பு போட நிற்கிது. அது ஏற்கனவே முட்டை எடுத்து வாங்கிட்டுது. என்ன காரணம்னு தெரியல, ஒரு காயம் ஒன்று வந்திருந்தது இடுப்பில், ஒரு பெரிய காயம் உண்டு. அந்த காயத்தை நாங்கள் தையல் போட்டு கோழி நாங்கள் தனிமைப்படுத்தியிருக்கோம். ஆனால் இப்போ முட்டை விடுது, கோழியில் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ அந்த கோழிகள் பார்த்திங்கன்னா, இப்போ அதில் ஒரு கோழி பார்த்திங்கன்னா கொஞ்சம் மந்தமாக நிற்கிற மாதிரி இருக்கும். அது என்னென்னா அந்த குளிர்காலங்களில் கொஞ்சம் மழை ஈரங்களில் கொஞ்சம் உஷாரில்லாமல் நிற்கணும். மற்றபடி பார்த்திங்கன்னா இப்போ சேவல் வந்து முட்டைறதுக்கு இடத்தை காட்டி கொண்டு பேடும் அதை அதுக்கு என்ன இடத்தை பார்க்குது, கொஞ்சம் நேரம் முட்டை விடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுபோல் நிறைய கிளிமூக்கு வீடியோக்கள் ஏற்கனவே இந்த சேனலில் அப்லோட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஒரு குஞ்சு அந்த ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போடுறதை பற்றி போட்டுக்கிறோம். அந்த குஞ்சில் ஒன்று தான் இப்போ வந்து போட்டோட கொஞ்சம் வளர்ந்துருக்குது. அதிൻ്റെ அப்டேட்டும் வெரி சூன் போடுவேன் திருப்பி. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் தேங்க்யூ. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நிறைய வீடியோக்கள் இன்னும் எதிர்காலத்தில் போடுவேன் என்று சொல்லிக்கொண்டு விட வர்றேன். தேங்க்யூ, பாய்.